மீட்டில் சொன்னேன், இந்த படத்தோட வெற்றிகளை பேசுகிறேன் உங்ககிட்டன்னு. ஏன்னா அந்த அன்றைக்கி எங்களால் பேச முடியல. ஏன்னா நாங்களாம் அந்த அளவுக்கு அடையாளம் தெரியாமல் இருந்த ஒரு ஸ்டண்ட் இயக்குனர். நான் 53 படம் பண்ணி கூட எனக்கு பேர் சுப்ரீம் சுந்தர்னு சொல்லிட்டு ஒரு அடையாளம் எனக்கு கிடைக்காம இருந்துச்சு. ஸோ அதனால தான் சொன்னேன், நான் இந்த படத்தோட வெற்றிகளை நான் உங்கள்கிட்ட பேசுகிறேன். எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு. நான் இந்த ஸ்கிரிப்ட் கேட்கும் போது, இந்த கதை சொல்லி எங்கே இப்படிலாம் வரணும், மாஸ்டர்லாம் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு இருக்கும்போது இவரோட உழைப்பு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா சார்கிட்ட நான் கேமராமேனாக இருக்கும்போது நான் ஃபைட் மாஸ்டர் அவர்கிட்ட கூட ஒர்க் பண்ணேன். அப்போ நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்லிக் கொடுப்பாரு. சின்சியராக ஒர்க் பண்ணால் ஒரு நாள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம்னு அதை நான் ரொம்ப கடைப்பிடிச்சேன் அவர்கிட்ட இருந்து. நானும் அதே மாதிரி பண்ணேன். ரொம்ப நம்பிக்கையாக வேலை செஞ்சேன். இந்த படம் ஜெயிப்பேன், இதில் இப்படி ஒரு சண்டை காட்சியில் கிளாப்ஸ் வாங்குவேன். நான் பெருமைக்காக சொல்லிக்கல, ரொம்ப கஷ்டப்பட்டு வாழ்ந்தோம். இப்படி ஒரு பேர் வரணுன்றதுக்காக இப்படி உழைச்சேன். அதனால தான் இந்த ஒரு நீங்கள் நான் தேட்டரில் பார்க்கும்போது சண்டை காட்சி ஒரு கிளாப்ஸ் தட்டினாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுக்காக நிறைய முயற்சி எடுத்துக்கிட்டேன். அதுக்காக அவர் கூடயே நான் சுற்றினேன், ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக சுற்றினேன், மார்க்கெட்டில் இருந்தேன். அங்கே இருக்கிறவங்க எப்படி இருக்காங்க ரொம்ப அவர் கூடயே வாழ்ந்து பார்த்தேன். சும்மா நம்ம எப்படி இருக்காங்க, என்னென்ன பண்ணுறாங்கன்ட்டு. அங்கே இருக்க எதையும் ஒரு இந்த ஃபைட்டை பார்த்தீங்கன்னா ஒரு லைவ் ஃபைட்னு எல்லாமே நிறைய பேர் சொல்லுவாங்க, லைவ் ஃபைட் எடுக்கணும்னு. இதுக்கப்புறம் லைவ் ஃபைட் எடுக்கணுன்றது எல்லாம் யோசிக்கணும். ஏன்னா அப்படி தான் உழைச்சேன். இதில் எதையுமே மீறக்கூடாது. சின்ன பசங்க எப்படி சண்டை போட்டால் ஒரு பார்க்குறவங்க ஒரு சந்தோஷப்படுவாங்களோ அந்த மாதிரி தான் எடுத்தேன். ஸோ அதுக்காக இந்த 4 பேருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு பயிற்சின்றது சாதாரண விஷயம் இல்லை. பெரிய நடிகர்கள் கூட கொஞ்சம் கஷ்டப்படுற காலத்தில் சின்ன பசங்க எங்கடா 8 நாள் இந்த ஃபைட்டுக்காக பயிற்சி எடுத்தாங்க. காலையில் 6 மணிக்கு வந்துடுவாங்க, இரவு 8 மணி 7 மணிக்கு தான் முடியும். அவ்வளோ கஷ்டப்பட்டு உழைச்சோம் அந்த ஃபைட்டுக்கு. இது பெரிய வெற்றி அடைகிறதுக்கு காரணம் விஜயமில்டன் சார், ரொம்ப நன்றி தெரிவிச்சு. லிங்குசாமி சாருக்கும் சந்திரபாபு சாருக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.